எனக்கு அவர் பார்த்தா சிரிப்பா வருது. எனக்கு அவர் பார்த்தா சிரிப்பு வருது. உள்ள அழுவியா இருக்குது. அப்படியே ஓன்னு வாய் விட்டு அழுணும் போல இருக்குது. என்னடா சொன்ன? அடே தோட்டம்லாம் நிக்குதுடா. வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் பாலாஜி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்பர் 29. ஸோ 2 மேட்ச்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, 2வது மேட்ச்சுக்கு நம்ம வருவோம். ஸோ 2வது மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது எதுவும் நடக்கலை. ஏன்னா இன்றைக்கி மேட்ச்சில் கேஎல் ராகுல் கேப்டன்சி கிடையாது. ஸோ அப்படி இருந்தும் அவங்க ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களா? ஒருத்தர் மட்டும்தாங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. யார் கேப்டன் மாறினாங்களோ அவர் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. யாரும் இல்லை, மயங்க் அகர்வால். மயங்க் அகர்வாலோட பேட்டிங் இன்றைக்கி நம்ம பாராட்டே ஆகணும். ஒரு 1 மேன் ஆர்மி மாதிரி விளாண்டுருக்கிறாரு அவர். இன்றைக்கி 99 ரன்ஸ், ஒரு ரன் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைனா அவர் இன்றைக்கி செஞ்சுரி போட்டுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தோக்குறமோ ஜெயிக்கிறமோ ரன்ஸ் அவர் அடிச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ அதுவே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அண்டு டிசி தான் டாஸ் பண்ணி சூஸ் பவுலிங் எடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்குவாடில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்காங்க, நம்ம ரிவ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்ப்போம். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு இந்த ரிவ்யூக்கு அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒன்று மேலே சொல்லுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் அந்த பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். அண்டு ஸ்குவாடில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்காங்க அதை பார்ப்போம். ஸோ முதலே சொன்ன மாதிரி கேஎல் ராகுல் கேப்டன்சி இல்லாததால் மயங்க் அகர்வால் தான் கேப்டன். ஸோ வேறு யாராவது புதுசாக உள்ளார கொண்டு வந்துருக்குறாங்களா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி புதுசாக டெபியூட் ஆடினார். யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா டேவிட் மில்லன். வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனான டேவிட் மில்லன் இன்றைக்கி கிளம்ப இறங்கியிருக்கிறாரு. ஏதாவது அடிச்சிருக்கிறாரா அப்படின்றத நான் அப்புறமா சொல்கிறேன். அண்ட் டிசியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சேஞ்சஸுமே கிடையாதுங்க, அப்படியே தாங்க இருக்குது. ஸோ எந்த மாற்றமும் கிடையாது. போன ஸ்குவாடில் என்ன இருந்ததோ அதே தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டான டீமாக இருக்கிறாங்க, அதனால அவங்க எதுவும் மாற்றலை. ஸோ டாஸ் பண்ண டிசி வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பவுலிங் எடுத்து அவங்க முதல்ல பேட்டிங் ஆட விட்டுருக்குறாங்க. ஸோ பேட்டிங்கில் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் இருந்ததா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்ரன் பையர்காரில் சிம்ரன் அவர் அடிக்கவே மாட்டாருங்க. ஒரு ஓப்பனிங் எதுக்கு தான் வச்சுருக்காங்களோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு டெய்லியே ஓப்பனிங் இறக்கி விட்டு ஆட வைக்கலாம். ஏன் வந்து இவரை யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ மயங்க் அகர்வால் பற்றி நம்ம அப்புறமா வருவோம். அவர் தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அண்ட் கெயில் 9 பாலுக்கு 13 ரன் அடிச்சிருக்கிறாரு. ஒன்றும் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. டேவிட் மில்லன் வேர்ல்ட்ஸ் T20 நம்பர் 1 பேட்ஸ்மேன், பாலுக்கு ஒரு ரன் அடிச்சு 26 பாலுக்கு 26 ரன் அடிச்சிருக்கிறாரு. தீபக் கூட ரன் அவுட்டு இல்லைனா மட்டும் அவர் அடிச்சிருப்பாரான்னு தெரியல எனக்கு. ஏதோ ஒரு மேட்ச் அடிச்சார். ஷாருக் கான் பேர் தான் ஷாருக் கான், ஆனால் அடிக்க மாட்டுறாரு. 5 பாலுக்கு 4 ரன் அடிச்சு அவர் நக்கின்னு போயிட்டார். எனக்கு தெரிஞ்சுங்க எல்லாருமே ஒத்த ரன் தான் அடிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மயங்க் அகர்வால் அந்த 99 அடிக்கலைன்னா அவங்களோட மொத்த ஸ்கோரே 66 தான். 67 தான் அவங்க டீம் ஸ்கோரே. ஸோ இப்படி இருக்குது பஞ்சாபோட நிலமை. ஸோ ஒரு ஆள் இல்லை, கேஎல் ராகுல் இல்லாதால இந்த நிலமை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு இதுவாகவே அவங்க பார்க்கல டிசி. ஏன்னா வந்து டிசி ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக வந்து விளாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பவுலிங்கில் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரபாடா ஒரு கம்பேக்கு. ரபாடா நல்ல பவுலிங் போட்டிருக்காரு. இன்றைக்கி 3 விக்கெட் வேறு எடுத்துருக்கிறாரு. 36 ரன் கொடுத்து 4 ஓவரில். அண்ட் அவினேஷ் கான் வந்து பார்த்திங்கன்னா 4 ஓவர் போட்டு 39 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. பரவாயில்ல. அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. பரவாயில்ல. லலித் யாதவ் இன்றைக்கி விக்கெட் எடுக்கலை. பட் ஆனால் கொஞ்சம் பவுலிங் சுமாராக தான் போட்டிருக்கிறாரு. அண்ட் இஷாந்த் சர்மா என்னதான் 37 ரன்னு நான் கொடுத்தாலும் ஒரு மெய்டன் ஓவர் வந்து போட்டிருக்கிறாரு. பரவாயில்ல. இது வரைக்கும் மெய்டன் ஓவர்ஸ் பற்றி நம்ம பேசினது கிடையாது. பட் இஷாந்த் சர்மா மெய்டன் ஓவர் போட்டிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ரன்ஸ் நிறையா கொடுக்கக்கூடிய ஒரு பவுலர். அண்ட் 167 டார்கெட் இறங்கி கிளம்பிறங்கின டிசி வழக்கம் போல் ஓப்பனிங்கில் பயங்கரமாக ஆடி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ சிஎஸ்கேக்கும் சரி டிசிக்கும் சரி ஓப்பனிங் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாகவே இருக்குது பயங்கரமாக. அது என்னன்னே வந்து தெரியலை. அண்ட் பிருத்வி ஷா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 22 பாலுக்கு 39 ரன் அடிச்சிருக்கிறாரு. அண்ட் மொட்டை ஷிகர் தவான் அவுட் ஆகலை. அண்ட் ஸ்டீவ் ஸ்மித் வந்து பார்த்திங்கன்னா 22 பாலுக்கு 24 ரன் அடிச்சிருக்கிறாரு. ஸ்டீவ் ஸ்மித் இதில் வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்கவே முடியல. ரொம்ப ஸ்லோ பேட்டிங் தான் வந்து விளாண்டுருக்காரு. ஏன்னு தெரியல. ரிஷப் பந்த் 11 பாலுக்கு 14 ரன் அடிச்சிருக்கிறாரு. அண்ட் ஹிட்மயர் 4 பாலுக்கு 16 ரன்னு. வெறி கொண்டு அடிக்கிறாங்க. இப்போலாம் வர வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் என்னன்னே தெரில. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தா கெயில் வந்து அடிக்கிறாரு. நேற்று பொல்லாடு, இன்றைக்கி ஹிட்மயரு. ஒரே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயராக அடிக்கிறாங்கப்பா. என்னன்னே தெரில. வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஏதாவது சீசன் என்னன்னு தெரியல. அண்டு நம்ம இப்போ ஷிக்கர் தவானுக்கு வந்து வருவோம். 47 பால் 69 ரன்னு வேறு லெவல் இன்னிங்ஸு. ஸோ அந்த இன்னிங்ஸ் அவர் வந்து இப்போ ஆரஞ்சு கேப் போடுறான் மாற்றி இருக்குது. அண்ட் 6-4 2 6 சொல்லி பயங்கரமாக வந்து விளாண்டுருக்கிறாரு. பவுலிங் யார் சொதப்பியிருக்கிறாங்க இதை இப்போ வந்து பார்த்துருவோம். அண்ட் ரவி பிஷ்ணோவிக்கு 4 ஓவர் போட்டு 42 ரன்னு கொடுத்து அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஓவர் குறைச்சிருந்துருக்கலாம். எதுக்குன்னு தெரியல. ஒரு ஓவர் குறைச்சிருந்து எனக்கு தெரிஞ்சு ஹர்பத் பார்க் வந்து ஒரு ஓவர் வந்து போட்டிருக்கலாம். ஏன்னா அவர் தான் வந்து பிருத்வி ஷா அவர் விக்கெட் எடுத்தார். வந்த ஃபஸ்ட்டு பால் விக்கெட் எடுத்துருக்கிறாருங்க. ஒரு நல்ல ட்ராக், நல்ல பவுலிங்கு.
அண்டு முகமது ஷமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 ஓவர் போட்டு 37 ரன் வந்து கொடுத்துருக்காரு. விக்கெட்ஸ் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக யாரும் எடுக்கல. ஜார்டன் ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு, அவ்வளோதான். ஏன்னா ஜார்டன் போட்டு ஃபஸ்ட்டு ஓவரே பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு, 17 ரன் நோ போயிடுச்சு. அண்டு ஸோ பவுலிங் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஹர்பர் பார் மட்டும் போன மேட்ச் 3 விக்கெட்டு, இந்த மேட்ச் 1 விக்கெட்டு, மொத்தம் ஒரு 4 விக்கெட் எடுத்துருக்கிறாரு. ரைலி ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ஷமியும் ரவி பிஷ்ணோவையும் விக்கெட் எடுக்கலாம். ஒரு நல்ல இப்போ பவுலிங் போட்டு அவங்க இன்னும் விக்கெட்ஸ் வந்து எடுக்கலாம், இல்லைனா ரன்ஸையாவது கண்டெயின் பண்ணலாம். ஸோ இவ்வளவும் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்டு பேட்டிங்கும் அவங்க இன்னும் கொஞ்சம் லைனப் மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்கக்கிட்டலாம் ஆள் நிறையா வச்சுருக்கிறாங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் மாரி கிடையாது, அவங்கக்கிட்ட ஆள் நிறையா இருக்குது. ஸோ யூஸ் பண்ணலாம். ஸோ மொத்தத்தில் டிசி வந்து பார்த்திங்கன்னா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் யார் ஃபஸ்ட்டு இருக்கா? டெஃபினட்டாக டிசி தாங்க ஃபஸ்ட்டு இருக்கிறாங்க. 12 பாயிண்ட்ஸில் வந்து இருக்கிறாங்க அவங்க. அண்ட் சிஎஸ்கே செகண்ட், ஆர்சிபி தேர்டு, எம்ஐ 4th பிளேஸில் வந்துருக்கிறாங்க. இன்றைக்கி மேபி பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சிருந்தா எம்ஐக்கு ஒரு பெரிய காம்படிட்டிவாக இருக்கும். ஏன்னா அப்படி தான் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வந்து ரன் ரேட் அவங்களுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவ்ஸ் இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா டிசிக்கு 0.547 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அண்டு சிஎஸ்கே தான் வந்து எப்பயுமே ரன் ரேட்டில் வந்து டாப்பில் இருக்கிறாங்க. சிஎஸ்கே மேட்ச் வரும்போது அவங்க இனி வர மேட்சஸில் ஜெயிச்சா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்திருக்கு. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளில் இவ்வளோ தாங்க வித்தியாசம். ஸோ நாளைக்கு ஒரே ஒரு மேட்ச், நாளைக்கு கேகேஆர் vs ஆர்சிபி. ஸோ மேட்ச் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ பார்த்தே ஆகணுன்ற இதில் இருக்கேன். பிகாஸ் ஆர்சிபி மேட்ச் அண்ட் கேகேஆருக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒன்றுமே அந்த சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இந்த பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.